கொலோரடோ மாகாணத்தின் டென்வர் நகரில் காட்டுத்தீ, பனிப்புயல் என அடுத்தடுத்த சீற்றங்களினால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்த ட்ரோன் காட்சிகள் வெளியாகியுள்ளன. டென்வர் நகரின் வடக்கு பகுதியில் உள்ள போல்டர் கவுண்டியில் கடந்த வாரம் காட்டுத்தீ ஏற்பட்டது. இதனால் புறநகரில் இருந்த ஆயிரக்கணக்கான வீடுகள் சேதமடைந்தன. ஏராளமான மக்கள் வெளியேற்றப்பட்டனர். காட்டுத்தீயை தொடர்ந்து பனிப்புயல் தாக்கியதால் சாலைகள் முழுவதும் பனியால் மூடப்பட்டுள்ளன. காட்டுத்தீ, பனிப்புயல் என அடுத்தடுத்த இயற்கை சீற்றங்களினால் பவுல்டர் நகரம் உருகுலைந்திருக்கிறது. இதன் ட்ரோன் காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளன.